ஷெஃப்ஸ் கிச்சன் கிளப் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது. உங்களுக்கு சிரிப்பு வருதான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக ஸ்விம் பண்ணுதுன்ட்டு. இந்த குட்டி நாயெல்லாம் நம்ம ஸ்விம்மிங் பூலில் தூக்கி போட்டால் அந்த மாதிரி தான் ஸ்விம் பண்ணும். அதே மாதிரி இதுவும் ஸ்விம் பண்ணுதில்ல. ரெசிபி என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. போய் ப்ரோமோ பாருங்கள். ஸோ நமக்கு தேவையானது இங்கே இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியாக, மற்ற நான்வெஜ்க்கு போடுற மாதிரி நிறைய போடாமல் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டு அதையும் சேர்த்து வதக்க வேண்டியதான். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு தனியாக மசாலா அரைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சே ரொம்ப டெலிஷியஸான ஒரு ப்ரான் மசாலா தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதையும் எப்பவும் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வேகிறதுக்காக என்ன பண்ண போகிறோம், மூடியை போட்டு மூட போகிறோம். மூடி ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போ எறா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ ஆட் பண்ணுறேன். நான் 1 கிலோ எறா எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸை கூட்டியோ இல்லை குறைச்சிக்கவோ நீங்கள் செய்யலாம். இப்போ எல்லா எறாவையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, எறா எல்லாமே சேர்ந்து கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சட் மசாலா எப்படி செய்கிறதுன்ட்டு நான் ஒரு நாள் சொல்கிறேன். அந்த மாதிரி செய்யுங்க, எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன், மூடி போட்டு மூடிட்டேன். சிம்லேயே வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நான் தண்ணியே ஆட் பண்ணலை. அதிலிருந்து வர தண்ணியே பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்ட்டு. அதனால் எடுத்தோடனே தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போது எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணால் அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மூடியெல்லாம் போட தேவையில்ல. மூடி போடாமல் ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் அடுப்புலேயே வைங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடும். போனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சர்விங் பவுலில் இதை அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். ஸோ நமக்கு சூப்பராக, ரொம்ப சிம்பிளாக யார் வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். பேச்சுலர்ஸ் ட்ரை பண்ணலாம், இல்லை குக்கிங் கற்றுக்கிறவங்க கூட ரொம்ப சூப்பராக எடுத்தோடனே எறா செய்கிறதுக்கு இது ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு. ஸோ பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வீடியோக்குள்ளே கையை விட்டு எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.